ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வெஹிக்கிள்ஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்மளோட வெஹிக்கிள்ஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. நாங்கள் இது போன்ற வண்டிகளோட சேல்ஸ் வீடியோ உங்களுக்காகவே போடுறோம் மக்களே. சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னா டிராக்டர் தான். வண்டியோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா டிராக்டர் 475 ஏர் டேங்கு தான் மக்களே. அதுக்கப்புறம் வண்டியோட ஓனர் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான். வண்டியோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடல். வண்டியோட புக்கு பேப்பர் பார்த்தீங்கன்னா டேக்ஸும் கரண்ட்டாக இல்லை, இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இல்லை. வண்டியோட டயர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் 30%, ஃப்ரண்ட் டயர் 50% இருக்குது. இதோட இன்ஜின் க்ரௌன் பாக்ஸ் தான் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வண்டியில் எந்த ஒரு ரீபெயிண்டுமே இல்லைன்னு ஓனர் சொல்லியிருக்கிறாப்புல. அப்புறம் வண்டியோட எக்ஸ்ட்ரா பெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஊக்குப்பேட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி ஓனரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசிக்கோங்க. வண்டியோட விலை என்ன சொல்கிறாங்கன்னா 1,25,000 சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து பேசி எடுத்துக்கலாம். நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாங்கள் இது போன்ற நிறைய வண்டிகளோட வீடியோ சேல்ஸ் வீடியோ உங்களுக்காகவே போடுறோம். சரி நன்றி, வணக்கம்.